தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் 2024 நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். தேவனுக்கு சித்தமானவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகளில் வந்து அமரத்தக்கதாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். ஜனங்களுக்கு நன்மை பயத்து திட்டங்களை வகித்து அதை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் வரும்படியாய் நாம் ஜெபிப்போம். வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. தானியேல் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் தான் எல்லாவற்றையும் செய்கிற தேவன். அதனால் இன்றைக்கு நாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளுடைய இந்திய தேசத்திலே கர்த்தர் நல்ல ஒரு தலைவரை வருகிற பாராளுமன்ற தேர்தலே கொடுப்பார். ஏழை ஜனங்களை நல்ல திட்டங்களோடு ஆளுகிற தலைவர்கள் உருவாக்கப்படத்தக்கதாய் அவர்கள் வரும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். ஏழைகளுடைய நியாயத்தை உண்மையாய் விசாரிக்கிற ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம், நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் இப்படிப்பட்ட நல்ல நோக்கத்தோடு நீதி செய்கிறவர்கள், நன்மை செய்கிறவர்கள், அநியாயத்தை வெறுப்பவர்கள், பரிதானம் வாங்காதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு நல்ல திட்டங்களை வகுத்து அதை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் உண்மையாய் நம்மளுடைய தேசத்துக்கு வந்து அரசாளும்படியாய் நாம் ஜெபிப்போம். மதவாதத்தில் தீவிரமாய் இருக்கிறவர்கள் வராதபடிக்கு தேவன் காத்து கொள்ளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் அற்புதங்களை செய்கிறதுக்கு போதுமானவராய் இருக்கிறார். அதனால் வருகிற பாராளுமன்ற தேர்தலிலே தேவன் நமக்கு நல்ல ஒரு தலைவரை கொடுக்கும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நீர் ஆண்டவரே. உண்மையான ஆண்டவரை ஏழை எளியவர்கள் மேலே நேசிக்கிறவர்கள், ஏழை எளியவர்களுக்கு நன்மை செய்கிறவர்கள், ஆண்டவரை தேசத்துக்களே நன்மை செய்கிறவர்கள், தேசத்திலே ஆண்டவரை நீதியை செலுத்துகிறவர்கள், அநியாயத்துக்கு ஆண்டவரை தங்களுடைய கையை நீட்டாதவர்கள், ஆண்டவரை லஞ்சம் வாங்குவதற்கு தங்களுடைய கரங்களை நீட்டாதவர்கள் ஆட்சி பொறுப்புக்குள்ளே வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. மதவாதத்தில் தீவிரமாய் இருக்கிறவர்கள் ஆண்டவரே எங்க தேசத்துக்குள்ளே வந்து கலவரத்தை உண்டு பண்ணாதபடிக்கு காக்கப்படும்படியா, எங்க தேசம் காக்கப்படும்படியா நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நல்ல ஒரு தலைவரை கர்த்தர் எங்க தேசத்துல வருகிற பாராளுமன்ற தேர்தலை கொடுத்து ஆண்டவரே எங்க இந்திய தேசத்தின் மீது நீர் கர்த்தர் கிருபை வைக்கிறதை எங்களுடைய கண்கள் காண கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. நீதியிலே பிரியப்படுகிற ஒரு ராஜாவை கர்த்தர் அனுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எங்க தேசத்துக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்தல் ஆண்டவரே எந்த ஒரு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஏமாற்று வேலைகள் நடைபெறாதபடி உண்மையாய் தேர்தல் நடைபெறத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஜனங்கள் ஞானமோடு ஆண்டவரே அப்பா தேர்ந்தெடுக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை எங்க தேசத்தின் மீது இந்த வருகிற பாராளுமன்ற தேர்தல் மீது கர்த்தர் ஊற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.